Hi friends and welcome to our channel. ஸோ நம்ம சேனல் நீங்கள் இந்த ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம நிறைய விதமான ஐஃபோன் டியூட்டோரியல்ஸ் அப்புறம் ஆண்ட்ராய்ட் டியூட்டோரியல்ஸ் அப்புறம் நிறைய விதமான அன்பாக்சிங்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் முடிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி வைங்க. அண்ட் மறக்காமல் அந்த பெல் பட்டனே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்மளுடைய ஃப்ளிப்கார்ட் ஆப் வந்து நம்ம குயிக்காக ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஸோ ஆக்சுவலாக என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ளிப்கார்ட் ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சேல் வந்து லைவ் நவ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரிபப்ளிக் டே சேல். ஸோ ஆக்சுவலாக ரிபப்ளிக் டே சேலோடைய ஸ்டார்ட் டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 17th January தான். ஸோ பிளாக் மெம்பர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா 16th January இதை ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏர்லி பர்ட் டீல்ஸ் மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கிளிக் பண்ணி போனோம் அப்படின்னா என்னென்ன ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து டீல் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஏர்லி பர்ட் டீல்ஸ் லைவ் நவ் அப்படின்னு சொல்லி போட்டு நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு சில நிறைய கேட்டகரிஸ்க்கு வந்து இந்த கேட்டகரிஸ் வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஆஃபர், ஸோ இவ்வளோ ஆஃபர்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஸ்க்ரால் பண்ணி கீழே வரலாம். ஸோ டீல் ஆன் மொபைல்ஸ்னு சொல்லி தனியாகவே போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மொபைல்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கேலக்ஸி A35 வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மொபைல். ஸோ அதெல்லாம் குட்டி குட்டியாக ஆஃபர்ஸில் போட்டுட்ருக்காங்க. ஸோ நான் குறிப்பாக இந்த ப்ராடக்ட்டையும் நான் செலக்ட் பண்ணல இந்த வாட்டி. ஸோ பொதுவாகவே அவங்க எப்போவும் கொடுக்குற ஒரு சேல் அப்படின்னா கார்டு ஆஃபர்ஸ் வந்து நிறைய கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்க வந்து லிஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான ப்ராடக்ட்ஸ் வந்து அதில் இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ உண்மையிலேயே உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து செலக்ட் மட்டும் பண்ணுவீங்க. ஸோ சீக்கிரமே டீல் வந்து ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் இன்னும் நல்ல இதாக இருக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்ஸும் நீங்கள் சூஸ் பண்ணி வைக்கலாம். ஸோ நிறைய ப்ராடக்ட்ஸ் அண்ட் லேப்டாப் டேப்லெட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்படி பார்த்திங்கன்னா எக்கச்சக்க ப்ராடக்ட்ஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ நான் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா ஒரு ப்ராடக்டாக பட்டது பார்த்திங்கன்னா எனக்கு மோட்டரோலா டிவிஸ் வந்து ஓகேயாக இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஒரு 32 inch வந்து டிவி வந்து 10Kலேருந்து ஸ்டார்ட் ஆகிருந்தது. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து எனக்கு இதாக இருந்தது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கார்டு ஆஃபர்ஸுமே இருந்தது. ஸோ இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் எதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணும், இல்லை சேல் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.